வெல்கம் டு வெஜிடபிள். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு கஷாயம் தான். இந்த சீசனுக்கு கொரோனா வர இந்த சீசனில் த்ரோட் இன்ஃபெக்ஷனுக்கு ஏற்ற கஷாயம் சுக்குமல்லி கஷாயம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லி டிஃப்ரெண்ட் ரெசிபிஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். வாங்க பார்க்கலாம். தேவையான இன்க்ரீடியன்ட்: 4 டீஸ்பூன் தனியா, 4 டீஸ்பூன் வெல்லம், 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு பெரிய இன்ச் அளவு இஞ்சி தோல் சீவி சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம பண்ணுற இந்த சுக்கு கஷாயத்துக்கு மிளகு ஜீரகம் சொன்னோம் இல்லையா, ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மிளகு ஜீரகத்தை நல்லா பொடிச்சாச்சு. அதே மிக்சி ஜாரில் இஞ்சியை நல்லா போட்டு பொடிச்சிக்கோங்க. இந்த சுக்குமல்லி கஷாயம் ரொம்ப நல்லது. இந்த சீசனில் நம்ம சாப்பிட்டோன்னா த்ரோட் நமக்கு இன்ஃபெக்ஷன் இல்லாமல் இருக்கும். இப்போ இஞ்சியை நம்ம பொடிச்சிக்கலாம். இப்போ இஞ்சியும் நல்லா இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக பொடிச்சு வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட சுக்கு இருந்தால் நீங்கள் சுக்கே யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட ஃப்ரெஷ் இஞ்சி இருந்தது, அதனால தான் நான் ஃப்ரெஷ் இஞ்சி வச்சுருக்கேன். இதே சைஸுக்கு நீங்கள் சுக்குவும் வச்சு பண்ணிக்கலாம். இப்போ கடாய் வச்சு தனியா சொன்னோம் இல்லையா, தனியாவை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது ஸ்மெல் வர அளவுக்கு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஸ்மெல் வர வரைக்கும் வதக்கியாச்சு, ட்ரை ரோஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ எடுத்து ஆற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த கஷாயத்துக்கு வெல்லம் உருகி அதில் டஸ்ட் இருக்கும், அதை நம்ம பாகு எடுத்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும், நம்மளுக்கு அந்த பாகு கன்சிஸ்டன்சி போதும். தண்ணியில் கரைஞ்சிடணும். இப்போ நம்ம இதில் டஸ்ட் இருக்கும், வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு கடாயில் 2.5 கிளாஸ் தண்ணி விட்டுருக்கேன். மஞ்சத்தூள் சொன்னோம் இல்லையா, அதை போட்டுக்கோங்க. நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணோம் இல்லையா தனியா, அதை நான் அந்த மாதிரி பொடிச்சு வச்சுருக்கேன் மிக்சியில், அதை போட்டுக்கோங்க. இஞ்சியும் மிக்சியில் போட்டு பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ஒரு கொதிக்க விடுங்க. ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. இது 2 மினிட்ஸ் நல்லா கொதிச்சு பொங்குது. இந்த ஸ்டேஜில் வெள்ளைப்பாகு நான் வடித்து வச்சுருக்கேன், அதை விட்டுக்கோங்க. அதை விட்டு ஒரு 1 மினிட் கொதிக்க விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம இப்போ இந்த 2 மினிட்ஸ் கொதிக்கும் போதே உங்களுக்கு அந்த தனியா வாசனையும் இஞ்சி சுக்குவோட வாசனையும் நல்லா வருது. அந்த வாசனை வர ஸ்டேஜில் இந்த வெள்ளைப்பாகை விட்டு 1 நிமிட் கொதிக்க விடுங்க. உங்ககிட்ட இந்த ஸ்டேஜில் ஃப்ரெஷ் கொத்தமல்லி இலைங்க இருந்ததுன்னா போட்டுக்கோங்க. கொஞ்சமாக போட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. அதுவும் உங்களுக்கு டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ண. என்கிட்ட இல்லை, அதனால் நான் இப்போ போடல. இப்போ இந்த ஸ்டேஜில் 1 மினிட் ஆகிடுச்சு. மிளகு ஜீரகம் பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கோங்க. மிளகு ஜீரகம் பொடி போட்டுட்டு கொஞ்சமாக சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப காரமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் 1/2 கிளாஸ் தண்ணி விட்டு டைல்யூட் பண்ணி நீங்கள் கஷாயத்தை இன்னும் 1 or 2 மினிட்ஸ் கொதிக்க விட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாயிடும். இந்த சமயம் இது கரெக்டாக கொதிச்சிடுச்சு. எனக்கு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது, நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். இப்போ இதை வடித்து குடிக்க வேண்டியதுதான். இந்த சுக்குமல்லி கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், இந்த சுக்குமல்லி கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வெஜிடபிள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.